हेलो फ्रेंड्स वेलकम टू मई चैनल हिस्ट्री टेक इनकी वीडियो नाम पाकपो अब बेसॉन प्राक्ट और बोर्ड पता नाम पाकपो इत वह पाटीन और रिमोट किट बेसॉन ब्रांडल वरक और प्रोलॉजिक टू डीकोडर किट पता नाम इनकी वीडियो पाकपो पाक चेनल के नहीं सब्सक्रेबा मरकाम की रेड कलर बटने प्रेस पड़ी सब्सक्रेबी इतमारी वीडियो मिस पड़ा पाकन अब बेल ईकान क्लिक पड़ी आल नोटिफिकेशन को सो नाम इ्रांडल वनकूर बोर्ड पतना डीटेलस पाकल किट वह पाटीन बेसॉन अभी प्राणल वरक इत वो बेसॉन बसून अब प्रनौंस पड़ा वो मारे प्रनौंस पड़ा नम्बर प्रनौंस पड़ोदा सो मैटर वो इत वो प्रोलॉजिक टू डीकोडर सो प्रो टू डीकोडर अभी अंड वो नम्बर डाल्बी डीडीएस रेमे वो सपोर्ट पड़ो अब सैडल सो नम इनपुट सोर्स वो कुछ चेक पड़ोदा इन डीटेल नम्बर करेक्टा सो इत किटकू वर्द इवलोदा और डीकोडर यूनिट आरएमसी कनेक्टर रे आप्टिकल कोएक्सियल और आप्टिकल कोएक्सियल वह मारे और सिंगल पिन अदार इन आप्टिकल कोएक्सियल वह मारे और सिंगल पिन रे पिन को नम्बर ईसिया माउंट पड़ा और पीसीबिया कुटिया कुत्टा सो नम्बर ईसिया वो अक्रालिक पोटालों सर और मेटल कैबिन नम्बर वो ईसिया और सिंगल स्क्रू वे नम्बर फिक्स पड़ी इतकू वरक इन पाती डिस्प्ले यूनिट इत नम यूशल वरक और 16x2 डिस्प्ले किट वरक डिस्प्ले नम्बर फ्रंट वो नम्बर ब्राइटन अड्जस्ट पड़क और चिन्ह पार्टर अंड इतकू वो नम्बर एनकोडर फिक्स पड़ी को आक्चुअल वो एनकोडर तनिया वो अभी फिक्स पड़े टाइप सो वो डिस्प्ले यूनिट वो अब फिक्स पड़े को अंड इन विषय डिस्प्ले वो मैक्सीम साल्टर पड़िटावे सो वो नम्बर वेले अधिकमें साल्टर पड़िटा अंड वो एक्स्ट्रा और रेयर इत रेयर वो यूएसपियो ईआर वो नम कनेक्ट पड़ोना सेम और सिंगल ईआर नम्बर वो यूस पड़ी मुझे अद्कान वयर सो ना कनेक्शन डीटेल वो कंपा ना अभी काटे फंगशन एपी वर्क अब आलरे नया पे यूस पड़ीपी पड़ीवक वो पलसा तरीजकल इत वो यूएसपि ईआर और लाइन अभी नेक्स्ट वन नमक वो एनकोडर एनकोडर और पीसीबी कलर वो ब्लू कलर वो फिनी पड़ी को पीसीबियाडर एनकोडर यूनिटू वो इवेड़ा नम्बर एक्स्ट्रा ये वांग कटे वरकदा सो वह पाती प्ो वो नमक आक्चुअल और ग्रीन कलर बोर्ड वो आलरे नम्बर आंप से अंत बोर्ड एपी आल्टर पड़ला अभी और वीडियो पटर सो अच्छी अदा वो प्ो वनो किट इत वो प्रो टू इतव लेंत चिना प्लस प्रासेसर वे नम्बर एल कनेक्शन वो नमक आरएमसी कनेक्टर सो कनेक्टर वन टू अभी डीटेल मेन पड़ा सो नम्बर ये करेक्टा ये प्ले पड़ो अभी ईडिया सो नम्बर एला फिक्स पड़ा जस्ट पवर आन पड़े நம்ம நார்மலா நம்ம ஒரு பவர் ஆம்ப் குடுக்குறோம் அப்படினா நம்ம எடுத்து அப்படியே கொடுத்துக்கலாம் என்கோடர்ல நமக்கு எல்லா கண்ட்ரோலரும் ஒண்ணா வந்துரும் நம்ம செலக்சன்ல இருந்து வால்யூம் கெயின் எல்லாமே வந்து இதுல இன்கிரீஸ் டிகிரீஸ் பண்ணிக்கலாம் சோ நம்ம இது வாங்குன டேட் 29/9/2021 அப்படினு போட்டுருக்காங்க சோ ஒரு லாஸ்ட் मंथல தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம் சோ லாஸ்ட் मंथல நமக்கு அவங்க செக் ஒன்ஸ் அவங்க செக் பண்ணிட்டு தான் நமக்கு கொடுக்குறாங்க சோ அதனால இதுல வந்து ப்ராப்ளம் வரக்கு சான்ஸ் இல்ல அப்படி இருந்தாலும் அவங்களோட சப்போர்ட் வந்து நல்லாவே இருக்கு சோ நமக்கு சப்போர்ட்டும் பண்றாங்க நல்லாவே இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் அப்படிங்கும்போது அவங்க காலலயும் சப்போர்ட் பண்றாங்க இன்கேஸ் இது நம்ம ஏதாவது ப்ராப்ளம்னு அனுப்புனனாலோ அவங்க சர்வீஸ் பண்ணி ரிட்டர்ன் அனுப்புறதுக்கும் ரெடியா தான் இருக்காங்க சோ நம்ம இந்த பேக்கேஜ் வந்து ரிமூவ் பண்ணிக்குவோம் ஒரு ராப் பண்ணி அவங்க ஒரு பிளாஸ்டிக் ஷீட்ல கொடுத்துருக்காங்க சோ நம்ம இத ரிமூவ் பண்ணிக்குவோம் கிழிச்சிட்டு உள்ள இருந்து எடுத்து அந்த பிசிபியோட குவாலிட்டி எப்படி இருக்கு ப்ளஸ் அதுல என்னென்ன டீடைல்ஸ் மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படிங்கற எல்லா டீடைலுமே பாப்போம் ஆக்சுவலாக இது வந்து ஜஸ்ட் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் ஸோ இதில் டெஸ்டிங்லாம் இருக்காது நம்ம இதில் ஆம்பில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதோட டீட்டெயிலான டெப்த் இன் டெப்த் டீட்டெயில் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் ஸோ இதில் ஜஸ்ட் ஒரு ஓவராலாக ஒரு ஓவர் வியூ தான் இருக்கும் ஒரு ஓவர் வியூ அண்டு இதில் ஃபஸ்ட்டாக நான் பார்க்கும்போது எனக்கு என்னென்ன தோணுதுங்கிறத மட்டும் தான் சொல்லிட்டுருக்கேன் என்னென்ன தெரியுதுங்கிறது ஆக்சுவலாக எனக்கும் இதில் தெரியாத ஒரு சிலது இருக்கலாம் ஸோ அது எல்லாத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை ஃபினிஷ் பண்ணும்போது கம்ப்ளீட்டான டீட்டெயில் சொல்கிறேன் இதுதான் அந்த ஆப்டிக்கல் கோஆக்சியல் சிங்கிள் யூனிட்டு ஸோ இதில் மேலே வந்து நமக்கு கோஆக்சியலும் கீழே வந்து ஆப்டிக்கலும் கொடுத்துருக்காங்க சிம்பிளாக ஒரு சின்ன பிசிபியில் முடிச்சிட்டாங்க ஃபிக்ஸ் பண்ணுறக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம அக்ரலிக்கில் பண்ணாலும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் இல்லை நம்ம ஒரு மெட்டல் கேபினிலேயே பண்ணுறனாலும் நம்ம ஆர்சியில் வந்து ஈஸியாக அதை ரீப்ளேஸ் பண்ணிட முடியும்
அதுக்கப்புறம் இதில் இன்புட் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கோஆக்சியல் கிரவுண்டு, கோஆக்சியல் ஒன்று, ஆப்டிக்கல் அவுட்புட்டு, கிரவுண்டு 5 வோல்ட். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு டீட்டெயிலாக இந்த சைடும் இருக்குது, அட் த சேம் டைம் நமக்கு போர்ட்லேயும் இருக்குது. ஸோ நம்ம போர்டில் எடுத்து பார்க்கும்போது இதுக்கான சேம் பேராமீட்டர்ஸ் வந்து நமக்கு அங்கேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும், ஒரு ஈஸியான மெத்தட் தான். நம்ம இங்கே இங்கே என்ன கனெக்ட் பண்ணுறோமோ சேம் அதே வந்து இந்த கனெக்டர்ஸ் வழியாக நம்ம அங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பின் பார்த்திங்கன்னா 3 பின், 4 பின், 5 பின் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது எது எதுக்கு கரெக்டானது அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக பார்த்துட்டு மாட்டிட்டோம்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம் இந்த செட்டை. நெக்ஸ்ட்டு நம்ம போர்டில் பார்ப்போம், போர்டில் வந்து நமக்கு என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்க ப்ராடக்டோட டீட்டெயில் எல்லாமே வந்து ஸ்க்ராட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அவங்களோட தொழில் ரகசியம், அது நமக்கு தேவையில்லை. நம்ம வேறு என்னென்ன இருக்குது பார்ப்போம். நமக்கு கண்ணுக்கு தெரிகிற எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே ஃபுல்லு எஸ்எம்டி தான், ஒரு சில கெப்பாசிட்டர்ஸ் மட்டும்தான் நமக்கு இதில் த்ரூ ஹோல் கொடுத்துருக்காங்க. மற்றபடி நமக்கு ஒரு 4 பார்ட் கொடுத்துருக்காங்க, அது அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கனாலும் ஒரு ப்ளூ கலரில் நல்ல ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டைப் ஆஃப் பிசிபி தான். என்ன டைப்புங்கிறத நான் மறந்துட்டேன். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. டெஸ்ட் பண்ணி ஓகே போட்டிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க நமக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் அவங்க செக் பண்ணி கம்ப்ளீட்டாக செக் பண்ணி ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நமக்கு வந்து பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. அது நம்ம சிங்கிளாக வாங்கினாலும் சரி, இல்லை அவங்களுக்கு வேறு யாருக்கு கடைக்கு பல்காக கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எந்த கிட்டாக இருந்தாலும் அவங்க சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் ஒரு டெஸ்டிங் பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க. ஸோ ப்ராப்ளங்கள் வர சான்ஸ் இல்லை. ஏன்னா நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, எல்லாமே எஸ்எம்டியாக இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருமோ, வரும்போதே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமோ, அமௌண்ட்டு போட்டு வேஸ்ட்டாக போயிருமோ அப்படிலாம் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எல்லா கனெக்டரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. CN1, 1, 2, 3 அப்படின்னு வரிசையாக இருக்குது எல்லாமே. ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்டிக்கலோடது. ஸோ இது வந்து ஆப்டிக்கலோட கனெக்டர், ஆப்டிக்கல் ஒன்னோட கனெக்டரு. அந்த 5 வோல்ட்டு கிரவுண்டு இன்புட்டு நம்ம அந்த பிசிபியில் பார்த்த நேமிங் வந்து இங்கே இருக்கும். ஸோ நம்ம அதை எடுத்து டைரெக்டாக ஒரு ஷீல்டட் ஒயர் போட்டு நீட்டாக அதில் அடிச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் நாய்ஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்காக அந்த ஒயர் யூஸ் பண்ணலாம். இது ஆப்டிக்கல் 2வோடது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கோஆக்சியல் கனெக்டர் 3னு மென்ஷன் பண்ணி கோஆக்சியலோடது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா கனெக்டர் 4. இது வந்து நம்ம நார்மலாக வரக்கூடிய எல்லா அவுட்டும் இதில் வந்துடும், சாரி எல்லா இன்னும் இதில் வந்துடும். ஆக்ஸு, டிவி, யூஎஸ்பி, டிடிஹெச்சு இந்த மாதிரி வந்து நமக்கு 1, 2, 3, 4 எக்ஸ்டர்னலாக இன்புட் கொடுத்துக்கலாம். ஆக்ஸில் வந்து நமக்கு 4 இன்புட் இருக்குது, அது நேமிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த நமக்கு இன்டர்னலாக அந்த டிஸ்பிளேல வந்து நமக்கு வரக்கூடிய நேமாக கொடுத்துருக்காங்க. ஆக்ஸ் 1, 2, 3 கொடுக்காமல் யூஎஸ்பி, அதுக்கப்புறம் டிவி, அதுக்கப்புறம் ஆக்ஸு, அதுக்கப்புறம் டிடிஹெச், அந்த மாதிரி நேமிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு ரெஸ்பெக்டிவாக நம்ம வந்து சூஸ் பண்ணும்போது அதுக்கு ரெஸ்பெக்டிவான அவுட்புட் வந்து நமக்கு செலக்ட் ஆகும். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து டிஸ்பிளேக்கு போகிறது. இந்த நேமிங் பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், ப்ளஸ் இந்த பின் எண்ணி பார்த்திங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இந்த டிஸ்பிளேலையும் பின்னாடி வந்து அதுக்கு ரெஸ்பெக்டிவான நேம்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆர்எஸ்டி, எஸ்சிஎல், எஸ்டிஏ இது எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ இந்த பின்னு வந்து நம்ம டைரெக்டாக இந்த போர்டில் வரக்கூடியது. நம்ம ஜஸ்ட் இதை ப்ளக் பண்ணோம்னா ஓகே, இதோட வேலை முடிஞ்சு. நமக்கு டிஸ்பிளேக்கு வந்து தனியாக நம்ம பவர் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஒரே யூனிட்லேருந்து நமக்கு டிஸ்பிளேக்கும் ப்ளஸ் அதில் கூட வரக்கூடிய அந்த ஐஆருக்கும் போயிடும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஐஆர் வந்து நம்ம நார்மலாக ஐப்ளே பகாரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஎஸ்பி பிளேயர் யூஸ் பண்ணுறோன்னா அந்த ஐஆரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த லைனை நம்ம டைரெக்டாக அடித்தோம்னா இங்கே எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த கனெக்டர் 7 தான் வந்து நமக்கு வந்து கிரவுண்டு எல்லாமே டீட்டெயில், ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, ஃப்ரண்ட் ரைட்டு, சரவுண்டு, சென்ட்ரு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே முன்னாடி பார்க்கும்போதே தெரியுது எது எதுக்கானது அப்படின்ட்டு. இந்த கனெக்டரில் வந்து நமக்கு அதாவது முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 4 பொட்டன்ஷியோ மீட்டர் போட்டிருக்காங்கன்னு. சபோட இன்புட் லெவலு, இன்புட் கெயின் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 பொட்டன்ஷியோ மீட்டரும் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு +12 வோல்ட்டு, கிரவுண்டு -12 வோல்ட்டு, கிரவுண்டு 5 வோல்ட்டு இது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆக்சுவலாக இந்த போர்டோட இன்புட் சப்ளை. ஸோ இன்புட் இந்த பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் அந்த நம்ம முன்னாடியே மென்ஷன் பண்ணியிருந்த டிஎஸ்பி, சாரி டிஜிட்டல் டால்பி அண்டு டிடிஎஸ் MP3 அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. 3 LED கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இன்புட் சோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை பவர் பண்ணிட்டு இதில் அந்த சோர்ஸ் கொடுத்து இது ரெஸ்பெக்டிவாக அந்த லைட் எரியுதா, கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இவ்வளோ தான் இதில். அதுக்கப்புறம் இதில் இருக்க ஐசி எல்லாமே, மற்ற சின்ன சின்ன ஐசியெல்லாம் அவங்க எதுவுமே வந்து எரேஸ் பண்ணல, மேக்ஸிமம் எல்லாமே இருக்குது. அவங்க ஒரு சில ப்ராசஸர் அண்ட் அந்த வால்யூம் கண்ட்ரோலரோட ஐசி அந்த ப்ராசஸர் 2 மட்டும் அவங்க ஸ்க்ராட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான். இதில் வந்து மேனேஜ்மெண்ட், டிஎஸ்பி பேஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நம்ம இதை செக் பண்ணும்போது தான் தெரியும் எப்படி இருக்குது குவாலிட்டி அப்படின்ட்டு. அண்டு லாஸ்ட்டாக இந்த ரிமோட்டை நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் மறந்துட்டேன் ஆக்சுவலாக, இது மறுபடியும் எடுத்த வீடியோ. ஸோ இதுதான் வந்து இந்த கிட்டு கூட வரக்கூடிய ஒரு ரிமோட்டு. நார்மலாக நமக்கு எல்லா ரிமோட் கிட்லேயும் வரக்கூடிய ஒரு சைஸ் தான், ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சிறுசும் இல்லை. ஆஸ் யூஷுவல் நமக்கு ஒரு ஹேண்டியாக ஒரு மீடியம் சைஸில் ஒரு ரிமோட்டு. இதில் மியூட்டு, பவர் ஆனு எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம வந்து சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறக்காக. அதே மாதிரி அவங்களோட பேசன் டெக்னாலஜி அப்படிங்கிற பிராண்ட் நேமும் வந்து கீழே போட்டிருக்காங்க. இவ்வளோ தான் இந்த ரிமோட்டு. ரிமோட்டில் மற்றபடி நம்ம நார்மலாக எல்லாம் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் தான். இன்புட் செலக்ட் பண்ணுவோம், டிவி ஆக்ஸ் அப்படிங்கிறது, அந்த ப்ரோ மோடு அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்டிக்கல் 2, இந்த பக்கம் ஆப்டிக்கல் 1, கீழே கோஆக்சியல் 1, 2 எல்லாமே வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகுதானு ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அவங்க பிரிண்டிங் மிஸ்டேக்குங்கிறதுனால அவங்க வந்து கரெக்டானதை வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஃப்ரண்ட், லெஃப்ட், ரைட்டு, சரவுண்டு, சென்ட்ரு, சப்வூஃபரு, வால்யூமு, பேஸு, ட்ரிபிள் எல்லாமே இண்டிவிஜுவல் கண்ட்ரோல் நம்ம இதில் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கீழே நமக்கு ஒரு வால்யூம் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க, இது எதுக்குன்னு தெரில. ஸோ நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் அது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கெயினுக்கான ஒரு கண்ட்ரோலும் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ட்ரிபிள் சைஸ் பேட்டரி போடுற மாதிரி, சிங்கிள் பேட்டரி இல்லை இது, ஆக்சுவலாக ரெண்டு பேட்டரி, ஒன்று உள்ளே போயிடும் அந்த டைப். ஆக்சுவலாக நானே சிங்கிள்னு தான் நினச்சேன். உள்ளே நமக்கு ஒரு பேட்டரி போயிடும், வெளியே ஒரு பேட்டரி, ரெண்டு பேட்டரி போடணும். ரெண்டு பேட்டரி போட்டு இதை ஆன் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்க, இதில் வரக்கூடிய மெட்டீரியல்ஸ், அதுக்கான ஒரு பேசிக்கான ஓவர் வியூ டீட்டெயில்ஸ். நான் இதில் எதாவது மிஸ் பண்ணியிருக்கலாம், அண்ட் எதையாவது தப்பாக கூட சொல்லியிருக்கலாம். அப்படி எதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் கீழே கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். எதாவது மாற்றி சொல்லியிருந்தாலும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பெசோனோட ப்ரோலாஜிக் 2 கிட்டு இது தான். இது இதுக்கு முன்னாடி யாராவது யூஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அதோட ரிசல்ட்டு, பர்ஃபார்மன்ஸு, இல்லை உங்களோட ஃபீட்பேக் எதாக இருந்தாலும் கீழே சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட ரிசல்ட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக இது ஒரு ஆம்பில் அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கான வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது இந்த வீடியோ எடுத்த டைம் வேறு, அப்லோட் பண்ணுற டைம் வேறு. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு 2-3 நாளில் இந்த ஆம்போட வீடியோ வரும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் அது எப்படி இருந்துச்சுன்னு, அண்டு நானும் அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பேசிக்கான கொஞ்சம் டீட்டெயில்ஸை நான் ஷேர் பண்ணியிருந்தேன், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.